ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பி வந்து சரணம் பேசுகிறேன். நம்ம யூடியூப் வந்து எஸ்பி ஷார்க்கர். நம்ம போகிற வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பிரேக் பேடு போயிருக்கு. எப்படி போட சொல்கிறேன் உங்களுக்கு. பிரேக் டிஸ்க் பார்த்து தெரியும் உங்களுக்கு. இந்த சைடு பார்த்தா நல்லா தேஞ்சிருக்கு. பிரேக் பேட் தேஞ்சினால உங்களுக்கு அந்த டிஸ்க்கு போயிருக்கு. இது பிஃபோராக பார்த்துருக்கலாம். நம்ம ரன்னிங்கில் ஓட்டும்போது முன்னாடி விசில் சவுண்டு கேட்கும். இப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இந்த மெட்டல் டு மெட்டல் தேயும் போது பார்த்திங்கன்னா இந்த டிஸ்க்கு போய்ட்டு ரோட்டு போய்ட்டுருக்குது. பிரேக் பேட் திக்னஸ் இது சுத்தமாக காலி. இங்கே தேஞ்சு இந்த டிஸ்க்கும் போயிடுச்சு. இது பிரேக் பேட் புதுசு. இது வந்து எப்படி சர்வீஸ் லிமிட் பார்த்திங்கன்னா இது தெரியும் உங்களுக்கு. இது பிரேக் பேட் இந்த அளவுக்கு தேஞ்சுன்னா இந்த கம்பி வர ஆரம்பிக்கும். வரையும் போது ஒரு கீன்னு சொன்னிக்கும். அது பிஃபோராக பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு நம்ம காப்பாற்றிருக்கலாம். இப்போ டிஸ்க்கு போயிடுச்சு. இது ஆக்சுவலாக இதுதான் ரீசன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.